ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு பதிலாக ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை அடை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: 200 கிராம் இட்லி அரிசியை 2 பேருக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா அது மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், துருவின கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கடைசி அதில் பல்லுப்பெல்லாம் கட் பண்ண தேங்காய் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வதக்கின எல்லாத்தையுமே நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மாவில் அதில் ஊற்றிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா தோசை பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கல் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம அடை பதத்துக்கு இதை ஊற்றிக்கலாம். நார்மலாக தோசை மாதிரி இது வராது. அதனால் அடை பதத்துக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த மாவை நீங்கள் புளிக்க வைக்கணும் அவசியமே கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்படியே ஊற்றி சாப்பிடலாம். நான் இன்றைக்கி இதை மிளகாய் சட்னியோட பரிமாறுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.